ஓம் சாந்தி. நான் ஆத்மா இருபுருவ மத்தியில் ஜொலிக்கின்ற நட்சத்திரமாக, சைத்தன்ய நட்சத்திரமாக, அழிவற்ற பிராப்திகளின் அதிகாரியாக, என்னை பற்றிய ஞானத்தை பெற்று கர்ம விதி அதனுடைய ஆழத்தை புரிந்து என்னை சீர்திருத்தி அனைத்து குணங்கள், சக்திகள் என்கின்ற அழிவில்லாத செல்வத்தை முழுமையாக நிரப்பிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஞானமானது பலவிதமான சங்கிலி தொடர்களிலிருந்து, கர்மவினை என்னும் சங்கிலி தொடரிலிருந்து என்னை விடுவிக்கின்றது. எத்தனை விதமான பிலீஃப் சிஸ்டம்ஸ், எத்தனை விதமான மூட பழக்க வழக்கங்கள், எத்தனை விதமான வழிபாட்டு முறைகள், எத்தனை விதமான பயங்கள், சந்தேகங்கள் என்று அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைப்பதைப் போல கர்ம விதியினுடைய ஆழத்தை நான் புரிந்திருக்கின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் ஆத்மா என்னுடைய சரியான ஆளுமையை உருவாக்குவதற்கான வாய்ப்பு என்பதை பார்க்கின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலை என்று பார்ப்பது ஏற்கனவே நான் புரிந்த கர்மத்தின் விளைவு என்ற நிச்சயம் இருக்கின்றது. இந்த நிச்சயத்தை புரிந்து கொண்டு இன்று நான் புரிகின்ற சரியான சிரேஷ்டமான கர்மமானது எனது எதிர்கால பாக்கியத்தை உருவாக்குகின்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன். இந்த ஞானத்தை எனக்கு கற்றுக் கொடுத்து பாக்கியத்தை எழுதுகின்ற பேனாவை இறைவன் என் கையில் கொடுத்திருக்கின்றான். கர்ம விதியை அறிந்து கொண்ட நான் என்னுடைய பாக்கியத்தை எவ்வளவு சிரேஷ்டமானதாக எழுத முடியுமோ அவ்வளவு சிரேஷ்டமானதாக எழுத முடியும் என்பதை புரிந்திருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அங்கத்திலும் நிறைய பரிவர்த்தனைகளை கொண்டு வர வேண்டும். அது உணவு பழக்கமாக இருக்கலாம், என்னுடைய கண்ணோட்டமாக இருக்கலாம், என்னுடைய ஃபீலிங்ஸாக இருக்கலாம், என்னுடைய பேச்சு அல்லது நடத்தையாக இருக்கலாம். இவை அனைத்தும் பெர்ஃபெக்டாக, சம்பன்னமாக இருக்கிறதா என்பதை என்னால் இப்பொழுது சோதித்து கண்டறிய முடிகிறது. சோதனை செய்து அதை நான் மாற்றிக்கொள்ள முடியும் என்கின்ற உற்சாகம் எழுகின்றது.
கர்ம விதியை நான் அறிந்து கொண்டதினால் அதனுடைய விளைவு என்னவென்பதை புரிந்து கொண்டதினால் என்னுடைய பழைய குற்ற உணர்வுகள், பயங்கள், குழப்பங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன். நான் ஆத்மா, ஞானம் நிறைந்த ஆத்மாவாக ஆகி இறைவனின் நினைவு மூலமாக, இறைவனின் துணை மூலமாக சக்திசாலியான ஆத்மாவாகி முழுமையான பாக்கியத்தை, நீண்டகால பாக்கியத்தை உருவாக்குவேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.